இந்த ப்ராப்ளத்தில் டேவிட் சேலரியில் 20% ரெண்ட்டுக்கு செலவழிக்கிறார், மீதி இருக்கிற அமௌண்ட்ல 25% சாப்பாட்டுக்கு செலவழிக்கிறார், மீதி இருக்கிற அமௌண்ட்டை சேவ் பண்றார். சேவ் பண்ற அமௌண்ட் 6000னா அவர் சேலரி என்னன்னு கேட்டிருக்கு. இப்போ இப்படி எடுங்க, அவருடைய சேலரி ரெண்ட்டுக்கு செலவழிச்சோன்னா எவ்வளவு இருக்கு, சாப்பாட்டுக்கு செலவழிச்சோன்னா எவ்வளவு இருக்கு, இது 6000 கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் 75 ரூபாய் இருந்தா இந்த ஸ்டேஜில் அவர்கிட்ட 100 இருக்கும். அப்போ சிம்பிள் கால்குலேஷன், 75 இருந்தா முந்தின ஸ்டேஜில் 100, அப்போ 6000 இருந்தா எவ்வளவு. அடுத்து இந்த ஸ்டேஜில் 80 ரூபாய் இருந்தா இந்த ஸ்டேஜில் 100 ரூபாய் இருக்கணும், 20% ரெண்ட் கொடுக்குறாரு. ஸோ அப்படி பார்த்தா இந்த ஸ்டேஜில் 80 ரூபாய் இருந்தா முந்தின ஸ்டேஜில் 100, அப்போ மல்டிப்ளை பண்ணுங்க, 4, 3, 20, 5, மனசுக்குள்ளே போடலாம் 10,000 ரூபாய். இதான் ஆன்சர். ஸோ சாய்ஸ் பி கரெக்ட் ஆன்சர். Shalom Infotech D69A 8th Cross East Thillai Nagar Trichy. Contact 0431 274 2809 and 9941 10454.